ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தேங்க்ஸ் எல்லாத்துக்குமே. இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே. அதை பற்றி ஒரு 2 to 3 வேர்ட்ஸ் பேசிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கான ஹூ ஃபவுண்டட் ஏரோப்ளேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரைட் பிரதர்ஸ் இல்லை, இன்னொருத்தர் ஏரோப்ளேனை ஃபவுண்ட் பண்ணியிருக்காரு ரைட் பிரதர்ஸ்க்கு முன்னாடியே. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாள், அதாவது இந்த 13/1/2022 பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே. போன வருஷம் இதே நாள் தான் நம்ம சேனலை கிரியேட் பண்ணோம். அப்போ வந்து 0 சப்ஸ்கிரைபரில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா 1.15K சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸை நம்ம ரீச் பண்ணி நெக்ஸ்ட் இயர் பர்த்டே அப்போ நானும் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். நீங்கள் மறக்காம நம்ம சேனலில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த நாள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஹாப்பி பர்த்டே விஷஸ் சொல்லியிருக்காங்க. ஐ மீன் நம்ம சேனலுக்கு ஹாப்பி பர்த்டே விஷஸ் சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஓகே, இப்போ டாபிக் குள்ளே போயிடுவோம். ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் எல்லாரும் கண்ண மூடி ரைட் பிரதர்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் ரைட் பிரதர்ஸ்க்கு முன்னாடி ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதுவும் நம்ம இந்தியன் ஒருத்தர் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஷிவ்கர் பாபுஜி talpade அப்படிங்கிறது தான் அவரோட நேம். அவர் வந்து 1864 பிறந்து 1916 இறந்துருக்காரு. அவர் வந்து மும்பையில் இருந்திருக்கிறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா ஏரோநாட்டிக்ஸ் அண்ட் சான்ஸ்கிரிட் மேலே அதிகமான ஆர்வம் இருந்திருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா இவரோட படிப்பை ஒரு ஆர்ட் ஸ்கூலில் கம்ப்ளீட் பண்ணுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா அவரோட 30வது வயசில் பார்த்தீங்கன்னா PhD வாங்குறாரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் ஏரோநாட்டிக்ஸ், அதாவது இந்தியன் ஏன்ஷியன்ட் ஏரோநாட்டிக்ஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. யாராலையும் பார்த்தீங்கன்னா அவரோட டீச்சர் சிரஞ்சினால் வருமா அப்படிங்கிற ஒரு டீச்சர்னால தான் அவருக்கு இந்த ஏன்ஷியன்ட் ஏரோநாட்டிக்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வருது. அவரோட அந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா தயானந்தா சரஸ்வதியோட ஏன்ஷியன்ட் ஏரோநாட்டிக்ஸை பற்றி படிக்க சொல்லி என்கரேஜ் பண்ணுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அவர் நல்லா படித்து கற்றுக்கிட்டு அவர் வந்து வேதிக் விமானம் அப்படிங்கிறது ஒன்று ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேதாஸில் வர ஒரு விமானம். இவர் அந்த வேதாஸ்ல இருக்க ஏரோப்ளேன் பத்தி ஃபுல்லா கத்துக்கிறதுக்காக வேதிக் சான்ஸ்கிரிட்டை படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதையும் கத்துக்கிறாரு. இவர் பாத்தீங்கன்னா அவருக்கு அசிஸ்டன்ட் சொல்ல முடியாது, ஒரு ஹெல்ப்பா பாத்தீங்கன்னா அவரோட டீச்சரான சாஸ்திரி அப்படிங்கிற ஒரு டீச்சரை ஹெல்ப்பா கூப்பிட்டுக்கிறாரு. அவரோட ஹெல்ப் மூலியமா அன்மேண்ட் ஏரோப்ளேன் ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. சக்சஸ்ஃபுல்லா கண்டுபிடிச்சு அதுக்கு பாத்தீங்கன்னா மறுச்சக்கா அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அதுக்கு மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஆஃப் விண்ட் அப்படிங்கிறது தான் மீனிங். அதுல பாத்தீங்கன்னா அவரு ஃபியூவலா மெர்க்குரி அயானத்தை யூஸ் பண்ணியிருந்தாரு. இந்த ஏரோப்ளேன் பாத்தீங்கன்னா இவர் வந்து ஹிந்து மித்தாலஜில ஏன்ஷியன்ட்டா இருக்கிற ஒரு விமானம் அப்படிங்கிற ஒரு விமானத்துல இருந்து தான் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. 1895ல மும்பை பீச்சுக்கு முன்னாடி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீப்புள் இருக்கும்போது அவரோட அந்த ஏரோப்ளேனை டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு. இதை பார்த்தீங்கன்னா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும்போது இது பறந்துச்சு. எவ்வளோ ஹைட்டுக்கு பறந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1500 feet வரைக்கும் பறந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பூமியில் வந்து நிலத்துல வந்து உளுந்துருச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து அதை ரெடி பண்ணுறதுக்கான காசு ஃபண்டு இல்லை. அதனால அவரால் அதை ப்ராப்பராக ரெடி பண்ண முடியல. அந்த இடத்துல இவரோட டெமான்ஸ்ட்ரேஷனை பார்க்க வந்த கிங் சயாஜிராவ் காக்வான் பார்த்தீங்கன்னா இவரோட ஐடியா ரொம்பவே பிடிச்சி போய் உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ கேளு, நான் கொடுக்குறேன், ஆனால் நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாடலை ரெடி பண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிறாரு. இந்த டீலுக்கு வந்து நம்ம talpadeவை ஒத்துக்கிறாரு. ஆனால் அந்த கிங்னால அவர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல. டியூ டு அது வந்து பிரிட்டிஷ் ஆட்சி. எல்லாருக்குமே தெரியும் அந்த டைமில் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி. அப்போ வந்து பிரிட்டிஷ் வந்து இதுக்கு அலோவ் பண்ணல. அண்ட் நம்ம talpadeவை இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டினியூ பண்ணுறக்கும் அலோவ் பண்ணல. பிகாஸ் மெர்க்குரி அயனை யூஸ் பண்ணும்போது நிறைய எக்ஸ்ப்ளோஷன்ஸ் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் அப்படி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே நம்ம talpade எப்படியோ கஷ்டப்பட்டு ஃபண்டு ரெடி பண்ணி கிட்டத்தட்ட அது முடிக்கிற நிலைமையில இருக்கும்போது நம்ம பிரிட்டிஷ் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா talpadeவை தூக்கி ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜெயிலில் போட்டதுக்கப்புறம் அவர் ரொம்ப காலம் ஜெயிலே கழிச்சிருக்கிறாரு. அப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிலை விட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ரைட் பிரதர்ஸ் ஆல்ரெடி விமானத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. talpadeயோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இதை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும், இவரோட இன்வென்ஷனுக்கு இவருக்கு எப்படியாவது கிரெடிட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற விதத்தில் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அவங்களால முடியல. அரசாங்கம் மற்றும் இந்த உலகம் இந்த ரைட் பிரதர்ஸ்க்கு முன்னாடியே talpade வந்து ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறத ஒத்துக்கல. கடைசி வரைக்கும் இந்த உண்மை யாருக்குமே தெரியாம போச்சு. இந்த மாதிரி ஒரு இந்தியன் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சிருக்கான் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியணும். ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு, நீங்க இந்த சேனலுக்கு நியூ கமரா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல்ங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். டாடா, பை பாய்.